ராமநாதபுரம் மாவட்டம் என்மனம் கொண்டான் ஊராட்சி துவக்கப்பள்ளி இடியும் அபாயத்தில் உள்ளதால் பெற்றோர் அச்சமடைந்துள்ளனர். ராமநாதபுரம் மாவட்டம் என்மனம் கொண்டான் ஊராட்சி துவக்கப்பள்ளியின் கட்டடம் இடிந்து விழும் அபாயத்தில் உள்ளது. 1 முதல் 5 வகுப்புகள் வரை உள்ள இந்த பள்ளியில் நூற்றுக்கணக்கான சிறுவர் சிறுமிகள் பயின்று வருகின்றனர். இயற்கை சூழலில் மாணவர்கள் கல்வி பயின்று வந்தாலும் கட்டடங்கள் மிகவும் மோசமான நிலையில் காணப்படுகிறது. இதுகுறித்து மாவட்ட நிர்வாகம் மற்றும் கல்வித்துறை அதிகாரிகளிடம் புகார் அளித்தும் பள்ளி கட்டிடத்தை சீரமைக்க அதிகாரிகள் முன்வரவில்லை. கலெக்டரேட்ல அங்க சொல்லியிருக்காங்க. இந்த எஸ்எம்சி இதுல இருந்து மேலாண்மை குழுல இருந்து அங்க சொல்லி நாங்க இது ஃபார்ம் எல்லாம் எழுதி கொடுத்து செஞ்சோம். அப்புறம் ஏஓ ஆபீஸ் அங்க போய் சொல்லி அங்கேயும் தான் கொடுத்துருக்கோம். மனுலாம் ஒரு ரெஸ்பான்ஸ் இல்லாத மாதிரி இப்ப இருக்கு. அதை நீங்க உங்கள்ட்ட சொல்லி அரசிட்ட சொல்லி எங்களுக்கு ஒரு நல்ல ஒரு பதிலா அளிக்கணும் கேட்டுக்கிறோம். மாணவர்களின் பாதுகாப்புக்கு கேள்விக்குறியாக இருக்கும் பள்ளி கட்டடம் எப்போது வேண்டுமென்றாலும் இடிந்து விழும் அபாயத்தில் உள்ளதால் அப்பகுதி பெற்றோர் அச்சம் தெரிவித்துள்ளனர். இடிஞ்ச கட்டடமா இருக்கிறனால நாங்க ஸ்கூல்ல இருந்து அனுப்புறதுக்கே பயமா இருக்கு. எந்த பக்கம் விழுந்தாலும் எந்த பக்கம் இடியுமோ பிள்ளைங்க மேல விழுந்துருமோ அப்படின்ற ஒரு பயத்துலதான் அனுப்பவே பயமா இருக்கு. அவங்க சொன்னாங்க ஏற்ப சரி பண்ணி கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மாணவர்களுக்கு சிறந்த கல்வியை வழங்க நடவடிக்கை மேற்கொள்ளும் அரசு அவர்களின் உயிருக்கு பாதுகாப்பை ஏற்படுத்த பள்ளி கட்டடங்களை உடனடியாக சீரமைக்க வேண்டும் என்று சமூக ஆர்வலர்கள் வலியுறுத்துகின்றனர்.